ஹலோ விவர்ஸ், வெல்கம் டு தமிழ்நாட்டுக்கு இன்ஃபோ. நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஃப்ரிட்ஜ் வந்து நம்ம காமனாக ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம்ஸ் என்னென்ன, அது மட்டும் இல்லாமல் அந்த ப்ராப்ளம்ஸுக்கு உண்டான சொல்யூஷன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற ஒவ்வொரு எலக்ட்ரிக்கல் சம்மந்தமான வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடச்சிக்கிட்டு இருக்கும். முதல்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜ் நாட் ஒர்க்கிங். ஸோ இந்த ப்ராப்ளம் எதனால் ஏற்படுதுன்னு பார்த்தோம்னா, ஃப்ரிட்ஜுக்கு வரக்கூடிய பவர் சப்ளையில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தது அப்படின்னா இந்த மாதிரியான பிரச்சனை வரும். இதுக்கான சொல்யூஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த பவர் சாக்கெட்லேருந்து ஃப்ரிட்ஜுக்கு சப்ளை வருது அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணுங்கள். அந்த பவர் சாக்கெட்டை வந்து நீங்கள் வந்து செக் பண்ணி பார்க்கணும், அதுலேருந்து வோல்டேஜ் அவுட்புட் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறது. அது எப்படி செக் பண்ணணும் அப்படின்னா, உங்கள்கிட்ட ஏதாவது டெஸ்டர் இருந்தது அப்படின்னா டெஸ்டரை வச்சு நீங்கள் செக் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படி கிளாம் மீட்டர் இல்லைனா மல்டிமீட்டர் இது மாதிரி மீட்டர்ஸ் யூஸ் பண்ணி வோல்டேஜ் செக் பண்ணி பார்க்கலாம். அதுவும் இல்லைனா சிம்பிளான மெத்தட், ஒரு லேம்ப் இருந்தது அப்படின்னா அந்த லேம்பை வந்து நீங்கள் லைட்டை வந்து நீங்கள் அதில் வந்து ப்ளக் பண்ணி அதுலேருந்து வோல்டேஜ் அவுட்புட் ஆகுதா, லைட் எரியுதா இல்லைங்கிறது நீங்கள் வந்து செக் பண்ணலாம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய கம்ப்ரஸருக்கு வந்து சேஃப்டி ப்ரொடக்ஷனுக்காக ஓவர் ரிலே வந்து யூஸ் பண்ணுவாங்க. அந்த ஓவர்லோட் ப்ரொடக்ஷன் ரிலே வந்து சில நேரங்களில் ஏதாவது பழுதாயிருக்கும். அப்படி பழுதாயிருந்தது அப்படின்னா அதுலேருந்து சப்ளை வந்து கம்ப்ரஸருக்கு போகாது. ஸோ கம்ப்ரஸர் வந்து ஒர்க் ஆகுது. அதனால் உங்களுக்கு ஃப்ரிட்ஜை டோட்டலாக வந்து ஷட் டவுன் ஆகிடும், ஒர்க் ஆகும். ஸோ அந்த ஓவர்லோடு ப்ரொடக்ஷன் ரிலே வந்து நம்ம வந்து உங்களுக்கு பேசிக்காக எலக்ட்ரிக்கல் நாலேஜ் இருந்தது அப்படின்னா நீங்களே அந்த ஓவர்லோட் ரிலே வந்து சேஞ்ச் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஒரு ஏசி டெக்னீஷியனை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் அந்த ரிலே வந்து சேஞ்ச் பண்ணி நீங்கள் இந்த பிரச்சனையை வந்து சரி செஞ்சுக்கலாம். ரெண்டாவதாக பார்த்தோன்னா ஃப்ரீசர் ஓவர் கூலிங் ப்ராப்ளம். ஸோ இந்த ப்ராப்ளம் வந்து நிறைய பேருக்கு வந்து ஏற்பட்டிருக்கும். ஸோ இந்த ஃப்ரீசர் ஓவர் கூலிங் ப்ராப்ளம் எதனால் ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, கம்ப்ரஸர் வந்து உங்களுக்கு கண்டினியூவாக ரன் ஆகிட்டே இருக்கும். அப்படி கண்டினியூவாக ரன் ஆகிட்டே இருந்தது அப்படின்னா இந்த மாதிரியான பிரச்சனை வந்து உங்களுக்கு அதிகமாக வரும். அதாவது ஃப்ரீசரில் வந்து ஐஸ் வந்து ரொம்ப அதிகமாக நீங்கள் எந்த விதமான திங்ஸுமே வைக்கவும் முடியாது. ஸோ இதை வந்து எப்படி சால்வ் பண்ணுறது, அதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படிங்க பார்த்தோம்னா, எதனால் ஏற்படுது அப்படிங்கிறத பார்த்தோம்னா, நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெம்பரேச்சரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக லோவில் இல்லைன்னா ஹையில் மீடியமில் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு தெர்மோஸ்டாட் சுவிட்ச் ஒன்று இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி கண்ட்ரோல் பண்ணுவோம். அந்த தெர்மோஸ்டாட் சுவிட்சை வந்து சரிவர வேலை செய்யலை, அது இதில் ஏதாவது ஃபால்ட் இருந்தது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனை வரும். பொதுவாக தெர்மோஸ்டாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான, அது ஃபால்ட் ஆகிட்டுது அப்படின்னா ரெண்டு விதமான ஃபங்க்ஷன் நடக்கும். அது எப்படி அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபால்ட் ஆகிடுது அப்படின்னா அது வந்து எந்த விதமான கண்டினியூட்டியுமே கொடுக்காது. அதாவது அந்த தெர்மோஸ்டாட்லேருந்து அந்த கண்ட்ரோல் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக கான்டாக்ட் கட் ஆகிடும். அப்படி கட் ஆகிடுச்சு அப்படின்னா கம்ப்ரஸர் உங்களுக்கு சுத்தமாக ரன் ஆகாது. அப்படி கம்ப்ரஸர் சுத்தமாக ரன் ஆகலை அப்படின்னா உங்களுக்கு கூலிங் பர்பஸ் எதுவுமே நடக்காது. அப்போ ஃப்ரிட்ஜ் வந்து ஒர்க்கே ஆகாது. ஸோ அது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அது வந்து ஃபால்ட் ஆகிடுது அப்படின்னா கண்டினியூவாக வந்து உங்களுக்கு சப்ளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதாவது கண்டினியூட்டி கொடுத்துட்டே இருக்கும். அப்படி இருக்கக்குள்ளே உங்களுக்கு கம்ப்ரஸர் வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோலே இல்லாமல் ரன் ஆகிட்டே இருக்கும். ஸோ அப்படி ரன் ஆகிறது மூலிமா தான் உங்களுக்கு இந்த ஃப்ரீசர் ஓவர் கூலிங் ப்ராப்ளம் வருது. ஸோ இதனால தான் உங்களுக்கு ஐஸ் அதிகமாகிடுது. ஸோ நீங்கள் வந்து தெர்மோஸ்டாட்டை ஒரு முறை செக் பண்ணி அதை வந்து நீங்கள் உங்களுக்கு பேசிக்காக எலக்ட்ரிக் நாலேஜ் இருந்ததுன்னா நீங்களே சேஞ்ச் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா டெக்னீஷியனை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு சேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. அடுத்து ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா, நம்ம ஃப்ரிட்ஜில் யூஸ் பண்ணுற அந்த டோரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேஸ்கட், ரப்பர் கேஸ்கட் கொடுத்துருப்பாங்க. அந்த கேஸ்கட் எதுக்காக அப்படின்னா, உள்ளே இருக்கிற கூலிங்கை வெளியே வராமல் இருக்கிறதுக்கும் வெளியில் இருக்கக்கூடிய அந்த ஏர் வந்து உள்ளே போகாமல் இருக்கிறதுக்கும் வந்து ப்ராப்பராக வந்து க்ளோஸ் ஆகணுங்கிறதுக்காக அந்த கேஸ்கெட் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து ஃப்ரிட்ஜ் வாங்கக்குள்ளே அந்த கேஸ்கெட் வந்து புதுசாக இருக்கும், வந்து ப்ராப்பராக வந்து க்ளோஸ் ஆகும். இது நார்மலாக நீங்கள் கண்டினியூஸாக யூஸ் பண்ண பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த கேஸ்கெட் வந்து ரொம்ப அழுத்தமாகி சில இடங்களில் கேப் விட ஆரம்பிச்சிடும். அடுத்து சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து கிழிஞ்சிடும் அந்த கேஸ்கெட். அப்படி இருக்கக்குள்ளே நீங்கள் டோரை க்ளோஸ் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் ப்ராப்பராக வந்து ஃபுல்லாக க்ளோஸ் ஆகாது. அதுலேருந்து இருக்கிற கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற கூலிங் வந்து வெளில வந்துகிட்டே இருக்கும். ஸோ அப்படி வருது அப்படின்னு சொன்னால் இந்த தெர்மோஸ்டாட்டுக்கு சரியான கண்ட்ரோல் கிடைக்காது, நம்ம செட் பண்ணி வச்சுருக்க கண்ட்ரோலை. அப்படிங்கிறப்போ வந்து கண்டினியூவாக வந்து கம்ப்ரஸர் ரன் ஆகிட்டே இருக்கும். ஸோ அப்படி கம்ப்ரஸர் கண்டினியூவாக ரன் ஆகிட்டே இருந்ததுன்னா அதே சேம் ப்ராப்ளம் தான் உங்களுக்கு ஃப்ரீசரில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து உங்களுக்கு வந்து ஐஸ் வந்து அதிகமாக வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் நீங்கள் கேஸ்கெட் ஒரு முறை நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கணும், ப்ராப்பராக கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, ஃப்ரிட்ஜில் வந்து டபுள் டோர் ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீசரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன் வந்து இருக்கும். அந்த ஃபேனை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும். சில சமயங்களில் அந்த ஃபேன் வந்து ஃபயர் ஆகி அதனால் ஒர்க் ஆகாது, ஃபயர் ஆகிடும். ஸோ அப்படி வந்து ஃபயர் ஆகிடுச்சு, ஒர்க் ஆகலை அப்படின்னு சொன்னால் இதே போல் வந்து உங்களுக்கு ஃப்ரீசரில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து கூலிங் ஐஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து அந்த ஃபேனை ஒரு முறை ரன் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். மூணாவதாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வாட்டர் லீக்கேஜ் ப்ராப்ளம். ஸோ இது வந்து ரொம்ப அதிகமாக நிறைய பேர் இருக்கும். வாட்டர் வந்து தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீசர் பாடி வழியாக வந்து லீக்கேஜ் ஆகிட்டு இருக்கும், பாட்டமில் லீக்கேஜ் ஆகிட்டு இருக்கும். ஸோ இந்த ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து எங்கேருந்து வருது அப்படிங்கிறத முதல்ல பார்த்தோம் அப்படின்னா, ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸர் ரன் ஆகக்குள்ள அந்த ஃப்ரீசரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூலிங் வந்து ஆகும்போது நார்மலாக அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐசஸ் உருவாகும்.
ஸோ அந்த ஐசஸை வந்து மெல்ட் பண்ணுறதுக்காக தான் அதில் வந்து ஹீட்டர் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அந்த ஹீட்டரை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வந்து ஒரு டிஃப்ரோஸ்ட் டைமர் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த டிஃப்ரோஸ்ட் டைமர் வந்து ஸ்டார்ட் ஆகி ஒரு 10 இல்லைன்னா 15 நிமிஷத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஹீட்டர் ரன் ஆகும். ஸோ அப்படி அந்த ஹீட்டர் ரன் ஆகக்குள்ளே பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய கொஞ்சம் சின்ன ஐசஸ் வந்து மெல்ட் ஆகி உங்களுக்கு வாட்டராக வந்து ட்ரெயின் பைப் வந்து கொடுத்துருப்பாங்க பின்னாடி. அந்த ட்ரெயின் பைப் வழியாக தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கீழே இறங்கி கீழே வந்து ஒரு ஸ்டோரேஜ் டேங்க் வச்சுருப்பாங்க. அந்த டேங்கில் வந்து விழுந்துடும். ஸோ இதுதான் வந்து நார்மலாக ப்ராசஸ் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெயின் பைப்பில் வந்து ஏதாவது தூசு ஏதாவது அடைச்சிட்டு இருந்தது அப்படின்னா அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி வந்து கீழே இறங்காது. அது இங்கேயே ஃப்ரீசர்லேயே ஓவர்ஃபுல் ஆகி அதுலேருந்து உங்களுக்கு வந்து வெளியில் வந்து பாடி வழியாக உங்களுக்கு வந்து கீழே வந்து லீக் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெயின் டியூபில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஸ்ப்ரிங்கு இல்லைனா ஒயரை வந்து இன்சர்ட் பண்ணி அந்த அடைச்சிருக்கிற அடைப்பை வந்து நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரியான ஓவர்ஃப்ளோ வந்து தவிர்த்துக்கலாம். அதுக்கடுத்து இந்த பாட்டமில் வந்து லீக்கேஜ் ஆகிறத பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா அந்த டேங்கை வந்து நீங்கள் செக் பண்ணணும். சப்ளைலாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜை வந்து நீங்கள் திருப்பி நீங்கள் செக் பண்ணிங்க அப்படின்னா அந்த டேங்கில் வந்து ஓவர்ஃப்ளோ ஆயிருந்தது அப்படின்னா அந்த டேங்கில் இருக்கிற வாட்டரை நீங்கள் ரிமூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பாட்டம்லேருந்து தண்ணி வந்து லீக்கேஜ் ஆகாது. 4வதாக பார்த்தோம் அப்படின்னா லோ கூலிங் ப்ராப்ளம். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா நம்ம கூலிங்காக யூஸ் பண்ண ரெஃப்ரிஜரண்ட் கேஸ் வந்து சில சமயங்களில் வந்து ஜாம் ஆகிடும். ஸோ அப்படி ஜாம் ஆகிட்டுது அப்படின்னா உங்களுக்கு வந்து கூலிங் வந்து சரிவர கிடைக்காது. ஸோ அது எப்படி ஜாம் ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா கம்ப்ரஸரில் வந்து பார்த்தீங்கன்னா லூப்ரிகேஷன் ஆயில் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஆயில் வந்து சில சமயங்களில் வந்து பம்ப் ஆகி அந்த டியூப் வழியாக மேலே ஏறிடும். ஸோ அப்படி ஏறக்குள்ளே பார்த்தீங்கன்னா அது சில நேரம் ஜாம் ஆகிடும். அது ஜாம் ஆகிட்டுது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து கேஸ் வந்து சர்க்குலேட் ஆகாது. கேஸ் சர்க்குலேட் ஆகலை அப்படின்னு சொன்னால் நம்ம கூலிங் பர்பஸ் வந்து கரெக்டாக நடக்காது. ஸோ இதனால் வந்து உங்களுக்கு லோ கூலிங் ப்ராப்ளம் வரும். அதே போல் வந்து கேஸ் வந்து லீக் ஆகிடுச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு லோ கூலிங் ப்ராப்ளம் வரும். இல்லை ஒரு ஏசிடி மெக்கானிக்கை வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கேஸை ஃபுல்லப் பண்ணுறது இல்லைன்னா அதில் அடப்பு இருந்ததுன்னா அதை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து அந்த ப்ராப்ளத்தை வந்து சால்வ் தான். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா காமனாக வந்து ஃப்ரிட்ஜில் வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்கள் வீட்டில் நீங்கள் யூஸ் பண்ணுற ஃப்ரிட்ஜில் வந்து இதை தவிர்த்து வேறு ஏதாவது ப்ராப்ளம்ஸை வந்து நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு உண்டான சொல்யூஷனையும் நான் வந்து ஒரு வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.